நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சென்னையை தலைமை இடமாக கொண்டு இயங்கக்கூடிய சதர்ன் ரயில்வேன்னு சொல்லக்கூடிய தென்னக ரயில்வேயில் புதுசாக வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். இது என்ன வேலைன்னு கேட்டிங்கன்னா ஹெல்த் அண்ட் மலேரியா இன்ஸ்பெக்டர். மொத்த போஸ்டிங் 7 இருக்குது. இது ஆன்லைன் மூலமாக தான் விண்ணப்பிக்கணும். இது வந்து மத்திய அரசு வேலைங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதுக்கான சம்பளம்னு பார்த்திங்கன்னா 35,400 சரிங்களா. இது பணியிடம் சென்னை. இதுக்கான ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது கடைசி நாள் 7/11/2021. இதுக்கான அதிகாரப்பூர்வ வெப்சைட்டு sr.indianrailways.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். இருந்தாலும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் வீடியோ கீழே உள்ளதில் நான் கொடுக்குறோம். அதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிய வரும். இதுக்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி இல்லைனா டிப்ளமோ இன் கெமிஸ்ட்ரி முடித்தவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். இது நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். இதுக்கான வயது வரம்பு மினிமம் 18 வயசுலேருந்து அதிகபட்சம் 33 வயசு வரலையும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது வந்து தேர்ந்தெடுக்கும் முறை இன்டர்வியூ மூலமாக தான் தேர்ந்தெடுக்க போகிறாங்க. நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். உங்களுக்கு வந்து இன்டர்வியூ ஆன்லைனில் வந்து மோஸ்ட்லி ஆன்லைன் இன்டர்வியூ கூட வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ், அப்ளிகேஷன் லிங்க், ஆஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் நம்ம டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் வந்து கொடுக்குறோம். ஸோ அதை பார்த்து நீங்கள் உடனே அப்ளை பண்ணுங்கள். இதுக்கு லாஸ்ட் டேட் ரொம்ப கம்மி தான், 7ஆம் தேதிக்குள்ளே அப்ளை பண்ணணும். நான் டிஸ்கிரிப்ஷனில் 2 லிங்க் கொடுக்குறேன். ஒன்று வந்து அந்த நோட்டிஃபிகேஷன், இன்னொன்று வந்து அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் லிங்க். இது என்னென்னா கூகுள் ஃபார்ம் தான் கொடுத்துருக்காங்க. சிம்பிளாக நீங்கள் அதை கிளிக் பண்ணோன்னா ஒரு கூகுள் ஃபார்ம் ஆகும். அதில் உங்கள் டீட்டெயில்ஸை கொடுங்க. நீங்கள் ஒருவேளை எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ வந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. ஸோ இது மோஸ்ட்லி இன்டர்வியூவாக தான் இருக்கும். அதாவது டெலிஃபோன்லேயே இன்டர்வியூ கனெக்ட் பண்ணுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுங்க. நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சிறந்தது. நன்றி, வணக்கம்.